அவங்க வயது கிட்ட இருக்கிற அதிக வயது அவங்க தானம்மா அவங்கள வச்சு நம்ம ஞாபகம் ரொம்ப நீங்க தலைவர் தாங்க ஒருத்தர் தலைவே ஒருத்தவங்க முன்னிலை என்னங்கம்மா ஒருத்தர் தான் நீங்க அதான் கொடுத்துருவீங்க நீங்க வந்து கேளுங்க நீங்க என்ன செய்யுங்க நீங்க முயற்சி பண்ணுங்க நம்ம முட்டை வைக்கிறவங்க நம்ம அடிப்படை தெரியாதான் அவங்க அவங்க என்ன கேள்வி கேட்பாங்க ராயலர் போய் 5 ரூபா நீங்க ஏன் மதிக்கிறா அநியாயம் கேட்டீங்க கண்டிப்பா கவர்ந்து வரும் அப்ப நீங்க அதுக்கு பதில் சொல்ல தெரியும் இப்ப நம்ம